இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் 4:23 திருவசனம். விழிப்பாயிருந்து உன் இதயத்தை காவல் செய், ஏனெனில் அதனின்று பிறப்பவை உன் வாழ்க்கையின் போக்கை உறுதி செய்யும். உன் இதயத்தை காவல் செய். இயேசு கூறுகிறார், என் மகளே, என் மகனே, உங்கள் இதயத்தை காத்துக்கொள்ளுங்கள் என்று. நான் உன்னுடனேதான் இருக்கின்றேன். நீ எனக்கு சொந்தமான என் பிள்ளை. ஆனால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் உன் இதயத்தை காவல் செய்து கொள்வது மட்டும்தான். ஏன் தெரியுமா? ஆண்டவர் உங்கள் இதயத்தில் தான் வாசம் செய்கிறார். அதனால் உங்கள் இதயத்தில் எந்த பாவ காரியங்களுக்கும் நீங்கள் இடம் கொடுத்துவிடக் கூடாது. கவனமாயிருக்க வேண்டும். இருதயத்தை எப்படி காத்துக்கொள்வது என்று எண்ணுகிறீர்களா? பெருமை, பொறாமை, வன்மம், வைராக்கியம், வஞ்சகம், இச்சை, இழிவான எண்ணங்கள், பண ஆசை, பொருள் ஆசை போன்ற எதற்குமே உங்கள் இதயத்தில் இடம் கொடுக்காதீர்கள். உங்கள் இதயத்தை நீங்கள் கலக்கம் இல்லாமல் காத்துக்கொண்டால்தான் அவர் நம்மோடு, நம் இதயத்திற்குள், நம்முள் வாசம் செய்ய முடியும். ஆகவே விழிப்பாயிருந்து உன் இதயத்தை காவல் செய் என்று தேவன் நமக்கு வலியுறுத்துகிறார். சில சமயங்களில் நாம் சந்திக்கிற மனிதர்கள், சூழ்நிலைகள், காரியங்கள் என் இதயத்தை தடுமாற செய்கிறது, பாவத்தில் விழச் செய்கிறது என்று நினைக்கிறீர்களா? ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் இருக்கிறார். அவர் நம்மை பாவத்தில் தடுமாறி விழாமல் அழகாய் காத்துக் கொள்வார். நாம் அவருடைய உதவியை நாட வேண்டும். இயேசுவே, என் உள்ளத்தை காத்துக்கொள்ளும் என்று தினமும் ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? தேவனே, உம்முடைய கரத்தை என் இதயத்தில் வையும். நான் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து என் இதயத்தை காவல் செய்ய துணை செய்யும். என் இதயத்தில் இருந்து பிறப்பவை அனைத்தும் நல்லவையாயிருக்க கிருபை தாரும். என் வாழ்க்கையையும் போக்கையும் உம் கரங்களினால் உறுதி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.